கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கொஞ்சம் வெளியே வந்திருக்கோம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் நேச்சர் பிளேஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கே வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, கீழ் குமரமங்கலம் பெரியாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்படியே சுற்றி பார்த்தோம். நல்லா நேச்சர் பிளேஸு செமையாக இருந்தது. அதே போல் இந்த அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு நான் காட்டுறேன். பாருங்கள் சுற்றி இங்கே பாருங்கள், அக்ரிகல்ச்சர் லேண்டு நெல் போட்டுக்கிறாங்க. இது வழியாக தான் அரிசி வருது. இதுக்கு பெரும்பாலும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள நல்லா கவர்ச்சியாக செம்மையாக இருக்குது. அப்படியே சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே பச்சை பசன்னு இருக்குது, செம்மையாக இருக்குது. இதான் நாங்கள் வந்து கோயில். அப்படியே சாமி தரிசனம் பார்க்க போகிறோம். இங்கே பக்கத்தில் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வந்தேன். அப்படியே மைண்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே 360 டிகிரி போடுறேன். தென்னை மரம் பாருங்க. பார்த்துருப்பீங்க. இது வந்து ரோடு, நாங்கள் வந்த ரோடு. இதே போல் நிறையா வரும் இந்த சேனலில், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடன் சேரும். நீங்களும் இங்கே வந்து பாருங்கள். செம்ம சூப்பர் பிளேஸு, செம்மையாக இருக்குது. பாய் கைஸ்.